அற்புதமான ஒரு கல்யாண காம்போத்தோட வந்திருக்கேன். QLED தர 55 இன்ச் டிவி தர 1.5 டன் ஏசி இங்க பாருங்க. அதே மாதிரி டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், டாப் லோடு வாஷிங் மிஷின், பியூர் தீக்குட், பிளேவுடே கிடையாது, தீக்குட்லயே பிளஸ் இந்த ஃபோம் ஆர்த்தோ பெட் கிட்டத்தட்ட 6 இன்ச்சு 2 பில்லோ, பிரீமியம் பில்லோ. பொண்ணு மாப்பிள்ள போட்டோ இங்க போட்டு தர முடியுமா அப்படின்னா என்கிட்ட காம்போ புக் பண்ணா கம்ப்ளீட்டா ஃப்ரீ. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் உங்களுக்கு கல்யாண காம்போல கொடுக்கவே மாட்டாங்க. இதை நீங்க ஈஸியாலாம் தூக்கிட முடியாது. எல்லாம் பட்டர்ஃப்ளை பிராண்டட் தாங்க. இங்க நார்மல் பிராண்ட்லாம் இல்ல, இண்டிவிஜுவலா நீங்க தனியா போய் ஒவ்வொரு பொருளா செக் பண்ணி வாங்கி பாருங்க. மினிமம் 3 லட்சம் ரூபாய் எல்லாமே உங்களால் வாங்க முடியாது. எல்லாம் டெலிவரி பண்ணலாம். டெலிவரி இங்க இருந்து தமிழ்நாட்டில் எந்த மூலையா இருந்தாலும் இட்ஸ் அ பாசிபிள். இது என் தங்கச்சிக்கு, இது என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கல்யாண காம்போ தேடி பாரு, கிடைக்காது. ஜஸ்ட் விசிட், கெட் ப்ராஃபிட். வணக்கம், நான் உங்கள் சுப்பிரமணிய பார்த்தசாரதி. என்னன்னா ரொம்ப நாளா வீடியோ காணுமேன்னு பாக்குறீங்களா? உங்களுக்கான ஒரு நல்ல காம்போ ஆஃபர் வரட்டும், வீடியோ நல்லா போடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கான சரியான நேரம் இதுதான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன அதிரடி ஆஃபர்! ஆடி மாசம் வந்தாலே எல்லாரும் ஆஃபர் போடுவாங்க. ஆனா நான் முடியட்டோன்னு சொல்லி வெயிட் பண்ணி உங்களுக்காக ஆவணி மாசத்துக்கான அற்புதமான ஒரு கல்யாண காம்போத்தோட வந்திருக்கேன். எப்பவும் போல நம்ம கிட்ட மொத்த 4 காம்போ. மகாராஜா, மகாராணி, வெண்ணிலா. இப்ப சாக்லேட்டை எடுத்துட்டேன், அதுக்கு பதில் மகாராஜா பிளஸ். அப்படி என்ன சார் மகாராஜா பிளஸ் அப்படின்னீங்கன்னா வாங்க இந்த வீடியோல ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றேன். கல்யாண காம்போனாலே ஒரு 32 இன்ச் டிவி கொடுத்து பார்த்துருக்கீங்க. நம்ம காம்போல பாருங்க, QLED தர 55 இன்ச் டிவி தர. அது மட்டும் தானா, 1.5 டன் ஏசி இங்க பாருங்க, கேரியர் பிராண்ட்லயே கொடுக்குறேன். எனக்கு கேரியர் வேணாம், டைக்கின் வேணும், LG வேணும், எனி பிராண்ட் யுவர் சாய்ஸ். அதே மாதிரி டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், வேல்ஃபுல் வேணுமா, LG வேணுமா, சாம்சங் வேணுமா எடுத்துக்கங்க. இங்க பாருங்க, டாப் லோடு வாஷிங் மிஷின், பிராண்ட் நியூ வித் லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள மாடல். நீங்க 7 கிலோல எனி பிராண்ட் எடுத்துக்கலாம். சாம்சங், LG, வேல்ஃபுல். அதோட மட்டும் நிக்கல, 4வதா என்ன தரோம் நீங்களே பாக்குறீங்க. டிவி, ஒரு ஏசி, ஒரு வாஷிங் மிஷின், ஒரு ஃப்ரிட்ஜ். இந்த 4 பொருளுமே நீங்க போட்டு பாருங்க, நியர்பை வந்து உங்களுக்கு ஒரு 1.25 லட்சம் ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. அப்போ நம்ம காம்போல எப்படி தரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு மேல ஒரு மாடல் தீக்குட்ல கட்டில், பியூர் தீக்குட். ஃப்ரண்ட்ல பாருங்க தம்பி, அந்த டிசைன் எப்படி இருக்கு எல்லாரும் அப்படியே பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளேவுடே கிடையாது, தீக்குட்லயே புல் பலகையே வந்து போட்டு தரோம். வேற எந்த கல்யாண காம்போலையும் உங்களுக்கு புல் வுட்ல ஒரு தேக்கு மரத்துல கட்டில் கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம காம்போல ஃபுல் தேக்கு வுட்ல. இங்க பாருங்க, மறுபடியும் நான் கஸ்டமருக்காக காட்டுறேன். இதுல பிளேவுடே கிடையாது, நீங்களே பார்க்கலாம் இந்த வீடியோல. எல்லாமே வந்து வுட்டுங்க, பியூர் வுட்டுங்க, தீக்கு வுட்டுங்க. நீங்களே வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். பிளஸ் இந்த ஃபோம் ஆர்த்தோ பெட் கிட்டத்தட்ட 6 இன்ச்சு குயின் சைஸ், 6.25 5 ஃபுல் ஃபோம். அது என்ன சார் ஆர்த்தோ பெட் அப்படின்னா, பேக் பெயின் வராது. ஏதோ ஒரு பெட்டை வாங்கி போட்டுட்டு ஒரு 6 மாசம் கழிச்சு முதுகுவலி வந்து அதை தூக்கி போட்டு வேற பெட் வாங்கலாமான்ற பிரச்சனை இல்லாத ஒரு பியூர் லேட்டெக்ஸ் பெட் மாதிரி இருக்கும். ஆனா லேட்டெக்ஸ் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா 2 பில்லோ, பிரீமியம் பில்லோ 2 கொடுத்துறேன். அதுக்கப்புறம் அங்க பாத்தீங்கன்னா தெரியும், பிரீமியம் பெட் ஸ்ப்ரெட். இந்த பெட் ஸ்ப்ரெட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியே வாங்கினா 2000 ரூபாய் கிட்ட வரும். அந்த 2000 ரூபாய் பெட் ஸ்ப்ரெட்டையும் உங்களுக்கு நான் ஃப்ரீயா கொடுக்குறேன். பிளஸ் நீங்க அப்படியே வந்து இங்க பீரோவை பாருங்க, எப்படி சார் இருக்கு? சூப்பரா இருக்கு சார். சாக்லேட் காம்போன்னு சொல்லுவாங்க சார். இந்த காம்போக்கு பேரே வந்து பாத்தீங்கன்னா சாக்லேட் டிசைன். ஏன்னா எல்லாமே ப்ரௌனிஷா கொடுத்துருப்பேன். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தீம் லைக் பண்ணுவாங்க. ஸோ எங்க கிட்ட வந்து தீம் லைக் காம்போ நிறைய இருக்கு. பெரி இருக்கு, சாக்கோ இருக்கு, இந்த மாதிரி வெண்ணிலா இருக்கு. நீங்க என்ன மாதிரி ஃபிளேவர் கேக்குறீங்களோ அந்த ஃபிளேவர் டெஸ்ட்ல காம்போ எல்லாமே ஒரே பேட்டர்ன்ல கொடுக்க முடியும். இந்த மாதிரி பேட்டர்ன் வச்ச காம்போ வேற எங்கேயுமே இல்லை. நீங்க தமிழ்நாடு முழுக்க சுத்தி பார்த்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு டேஸ்டா ஒரு மெட்டீரியல் கொடுக்கறதுக்கு யாராலுமே முடியாது. பிரீமியமா ஒவ்வொன்றா செலக்ட் பண்றோம். இதுல பாத்தீங்கன்னா இங்க ஒரு லாக்கர், இதுக்குள்ள ஒரு லாக்கர், இதுக்குள்ள ஒரு லாக்கர், இங்க பாத்தீங்கன்னா நகை வைக்கிறதுக்கு உள்ள ஒரு லாக்கர் வச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, உங்களோட ஃபைல்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு லாக்கர். 5 லாக்கு மட்டும் இல்லைங்க. இங்க பாருங்க, புல்லட் லாக்கு. ஏதோ ஒரு பீரோலாம் கொடுக்க மாட்டோம். ஏதோ ஒரு பீரோலாம் கிடையாது. ஸ்ட்ராங்கா இருக்கும். இடம் மிஷின் எடுத்துருவாங்க, 70 கிலோ இருக்கும். போட்டு பார்த்து தூக்கிட்டு போங்க. பொண்ணு மாப்பிள்ள போட்டோ இங்க போட்டு தர முடியுமா அப்படின்னா என்கிட்ட காம்போ புக் பண்ணா கம்ப்ளீட்டா ஃப்ரீ.
ஒரு பொண்ணு மாப்பிள்ளை போட்டோ போட்டு சூப்பரா பண்ணி தரேன். அது மட்டும் இல்ல, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் உங்களுக்கு கல்யாண காம்பல கொடுக்கவே மாட்டாங்க. சின்னதா ஒன்று கொடுப்பாங்க, டப்பா மாதிரி. அது வச்ச உடனே 2 நாள்ல கீழே விழுந்துரும். பட் நம்ம கிட்ட அப்படியெல்லாம் கிடையாது. ஏன் இந்த மாதிரி ஒரு பொருளை பார்த்து பார்த்து பண்றோம்? அப்படியே பாருங்க. இதை நீங்க ஈஸியாலாம் தூக்கிட முடியாது. முடிஞ்சா தூக்கி பார்த்து கூட வாங்கிக்கிங்க. அதே மாதிரி இதுல சும்மா ஏதோ ஒன்றெல்லாம் கிடையாது. ஒரு ஆள் ஏறி நின்று குழந்தைங்க எகிரி குச்சா கூட உடையவே உடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் கிடையாதுங்க, கடல் ஃபோம். இங்கே பாருங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் அமுங்காது மெயினாக. ப்ளஸ் இது வந்து வாஷபிள், எடுத்து துவச்சி கலர் எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி கலர் மாற்றலாம். இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் வந்து ப்ரீமியமாக தான் தரோம். ஏன்னா காட்டுறது ஒன்று, கொடுக்கறது ஒன்றுன்னு என் கல்யாண காம்போவில் இருக்கவே இருக்காது. இந்த லக்ஸரி தாங்க நம்மளோட காம்போட ஸ்டைலே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது கலர்? சூப்பராக இருக்கும். எல்லாமே சாக்லேட் கலர். எஸ், இதுக்கு பேர் தான் வந்து சாக்லேட் ஃப்ளேவர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ப்ரௌனிஷாகவே இருக்கும். இந்த தீம் மட்டும் இல்லை, இங்கே வாங்குற ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி லக்ஸரி மெயின்டைன் பண்ணியிருக்கோம். ஆனால் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ், கஸ்டமருக்கு கொடுக்குற அளவுக்கு. அதாவது நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்ல போகிறேன், நீங்களே பாருங்கள். இதெல்லாம் எப்படா கொடுப்பாங்க அப்படின்ற அளவுக்கு தான் இந்த காம்போ இருக்கும். அப்படியே வாங்க. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா இந்த மிக்ஸி, இன்னைக்கு ஆன்லைனில் 10,000 ரூபாய் இருக்காதுமா. அந்த மிக்ஸியை யாராவது காம்போல ஃப்ரீயாக தருவாங்களா? ஜோடியாக் பிரீத்தி தரங்க. அது மட்டும் இல்லை, அப்படியே பாருங்க, கிரைண்டர் எல்லாம் பட்டர்ஃப்ளை பிராண்டட் தாங்க. இங்க நார்மல் பிராண்ட்லாம் இல்ல, எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இங்க பாருங்க, 5 லிட்டர் குக்கர். அதே மாதிரி ஒரு 3 லிட்டர் குக்கர். இது மட்டும் இல்லாம இங்க பாருங்க ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் பாருங்க, பட்டர்ஃப்ளை பிராண்டட். ஏங்க 3000 ரூபாய்ங்க இன்னைக்கு. கணக்கு போட்டுங்க. ஒரு பட்டர்ஃப்ளைலயே கெட்டில் கொடுக்குறேன். ஏங்க கெட்டில் என்ன ஒரு 800 ரூபாய் வருமா? சரி, வந்துட்டு போகுது. இது ஹாட் பாக்ஸ் ஸ்டீல்ல தரேன், எல்லாம் பிளாஸ்டிக்ல கொடுப்பாங்க. நான் உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் 2 லிட்டர் இல்லை, இது 2.5 லிட்டர், 2500 ml 2.5 லிட்டர் ஹாட் பாக்ஸ். இங்க பாருங்க, ஹோம் தியேட்டர். ஒரு டிவிக்கு வாங்கிட்டு நாளைக்கு ஹோம் தியேட்டருக்காக பொண்ணு அங்க போய் வாங்குறதா இங்க போய் வாங்குறதா அந்த டென்ஷனே வேணாம். ஸ்டவ் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு பர்னர் நீங்க ஒரு கிளாஸ் மாடல்ல இவ்வளோ டாப் அண்ட் மாடல் பிரிஸ்டீஜே தரங்க, பிரிஸ்டீஜே தரேன். அது கூட மாத்திக்கலாம், என்ன வேணாலும் மாத்திக்க. 3 பர்னர் உள்ள ஒரு கிளாஸ் டாப் பிரிஸ்டீஜ் தரேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டவ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தவா, பேனு எல்லாம் காம்போ மாதிரி வந்து காம்போ. அதுல பாருங்க கடாய். இப்ப இங்க இருக்கிற எல்லா பொருளும் பாத்தீங்கல்ல, இத மட்டும் ஏன் பார்க்காம இருக்கீங்க? இதையும் பாருங்க. என்ன அது? பெடசல் ஃபேன், டேபிள் ஸ்டாண்ட் ஃபேன், பெடசல் ஃபேன் தரேன். எல்லாம் சீலிங் ஃபேன் தரேன்னு ஏமாத்துவாங்கன்னா, உங்களுக்கு பெடசல் ஃபேன் மட்டும் தராம மேல ஒரு சீலிங் ஃபேனும் கொடுக்குறேன். இப்போ கிட்டத்தட்ட இங்க இருக்கிற காம்போவோட மொத்த ஐட்டம் 25 லைன் ஐட்டம் இருக்கு. இவ்வளோ பெரிய காம்போ, கல்யாண காம்போ. ஓகேங்களா? இண்டிவிஜுவலா நீங்க தனியா போய் ஒவ்வொரு பொருளா செக் பண்ணி வாங்கி பாருங்க. மினிமம் 3 லட்சம் ரூபாய் இல்லாம உங்களால வாங்க முடியாது. ஏன்னா நான் காட்டுற பிரீமியம். நீங்க போயிட்டு காட்டு மரத்துல வாங்கிக்கினு 50 கிலோ பீரோ வாங்கிக்கினு ஒரு பிளேவுட் வச்ச கட்டில் வாங்கிட்டு நான் 2.5 லட்ச ரூபா வாங்கிட்டேன் பாசே அப்படின்னீங்கன்னா ஏமாந்ததுன்னா இல்லை, நீங்க ஏமாறக்கூடாதா? நேரம் கடைக்கு வாங்க. சரி சார், இவ்வளோ ப்ரீமியமாக வச்சு சொல்லிட்டே இருக்கிறீங்களே, எதுக்கு சார் ப்ரீமியமே? ஏதோ ஒன்று குத்தா போதாதா அப்படின்னா நல்லா பார்த்துக்கங்க. சொந்தமாக வீடு கட்டி நீ ஒரு பொருள் வாங்கும் போது கூட எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு தற்சமயத்துக்கு ஒரு பொருள் வச்சுக்கிட்டே ஒரு 6 மாதம் கழிச்சு ஒரு பொருளை வாங்கிக்கலாம், இல்லை 1 வருஷம் கழிச்சு கூட வாங்கிக்கலாம். ஒரு 6 மாதம் வந்தால் போதும்னு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வீட்டில் இந்த பொருளை போய் வச்சுட்டு நான் 6 மாதம் கழிச்சு இன்னொரு பொருள் தரேன் சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. சரி, நல்லா பாருங்க, துணி போட்டு துவைச்சிட்டே இருக்கிறீங்க, ஒரு 6 மாதம் கழிச்சு ரிப்பேர் ஆகி போச்சு. என்ன சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் கேள்வி, நான் தான் வாங்கி கொடுத்தாங்க. கரெக்டா? கண்டிப்பா. அப்போ உங்களால பணமே இருந்தாலும் நல்ல பொருள் வாங்கி தர முடியுமா? முடியாது. அப்போ நீங்க நம்ம கடைக்கு வாங்க, நல்ல பொருள் தரேன். நீங்க காசும் கம்மியா கொடுங்க, பொருளும் நல்லதா எடுத்துட்டு போங்க. கேரண்டி நான் தரேன். சார், உங்க கேரண்டியை நான் எப்படி நம்புறது அப்படின்னா, சார் எழுதி வச்சுக்கோங்க, மினிமம் நான் ஒரு 1000 கல்யாண காம்போ கொடுத்துருப்பேன் சார். 1000 கல்யாண காம்போ கொடுத்துருப்பேன். அதுல ஒரு 20 பேர் வேணா கூட என்ன வந்து ஏதோ ஒரு 0.2% வந்து மைனஸ் ஆயிடுச்சுன்னு வைங்க. மீதி 98% சக்சஸ்ஃபுல் ரேஷியோ இருக்கு. அந்த 98,800 பேரும் இன்னைக்கு ஹாப்பி கஸ்டமர் தானே. கண்டிப்பா கண்டிப்பா. அவங்களுக்கு தெரியும்ல என்கிட்ட வாங்கின பொருள் எப்படி இருக்கு, நல்லா இருக்கு. இன்னைக்கு அவங்க ரெஃபரன்ஸ்ல வந்துகிட்டே இருக்காங்க கஸ்டமர். ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் டச் அண்ட் ஃபீல் அண்ட் உங்களோட
யூஸ் நீங்க பண்ணிட்டு நீங்க போய் 2 பேருக்கு சொல்லுவீங்க அந்த கடையில போய் வாங்கினேன் நல்லா இருந்துச்சு, நீங்களும் வந்து நம்பிக்கையா வாங்குங்க. சார் என் கல்யாண காம்போ இல்லாத கல்யாணமே லாஸ்ட் 2 இயர்ஸ்ல இல்ல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் இன்னைக்கு யூடியூப் திறந்தீங்கன்னா 100கணக்கான வீடியோ வரும் சார். ஆனா நீங்க எல்லா வீடியோவோட நான் போட்டதே 3 வீடியோ தான் சார். அந்த வீடியோக்கே என்னால சப்ளை பண்ண முடியல. சூப்பர். ஏன் அப்படின்னா நான் தரமா ரொம்ப மைனூட்டா பார்த்து ஒரு பொருள். சரிங்க சார், நான் உங்களுக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்ச் தரேன் சார். இப்போ இங்க இவ்வளவு பொருள் அடிக்கிருக்கல, இந்த ஒரு பொருள் இது தேவையே இல்லையே தம்பி, இதை போய் நீ இதுக்குள்ள வச்சுட்டியே, அப்போ நீ வந்து ஏமாத்துறியா அப்படின்னா ஒரு பொருள் காட்டுங்க சார். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏதாவது ஒரு பொருள் இல்ல, எல்லாமே யூஸ்ஃபுல் தான். கல்யாண சீரியஸ்ல கண்டிப்பா வைக்க வேண்டிய பொருள் தான் எல்லாமே இருக்கு. ஸோ பாத்தீங்களா, இதுதான் நம்ம சக்சஸ் ரேட், வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா 100 பொருள் தரேன், 200 பொருள் தரேன், 300 பொருள் தரேன்னுவாங்க. எது டீஸ்பூனு, டம்ளரு, இது கச்சிஃபு, அப்புறம் போனா போது சும்மா தூக்கி போடுற பொருள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஒரு கணக்குன்றாங்க. சார் நமக்கு அந்த மாதிரி வேண்டாம். 4 பொருள் கொடுத்தாலும் சும்மா நச்சுன்னு கொடுக்கணும். கரெக்டுங்களா? நீங்க இங்க இருக்கிற பொருள்ல எனக்கு இது வேண்டாமே அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா? இல்ல சார், எல்லாமே தேவைப்படக்கூடிய அத்தியாவசியமான பொருட்கள் மட்டும்தான் வச்சிருக்கீங்க. இன்னொன்னு சொல்றேன், ஒருவேளை இந்த கல்யாண காம்போவை பார்த்து பிடிச்சி தமிழ்நாட்டுல எங்க இருந்து ஏதோ ஒரு மூலையில கன்னியாகுமரியில இருக்கீங்கன்னா கூட இந்த காம்போ வருமா அப்படின்னா, சார் திருவாரூர் வரைக்கும் கொடுத்துருக்கேன் சார். திருவாரூர்ல நம்ம கடையில இருந்து போன காம்போவே 8 கல்யாண கஸ்டமருக்கு போயிருக்கு. அந்த 8 கல்யாண பத்திரிகை தரேன், 8 கல்யாண கஸ்டமர் நம்பர் தரேன், போன் பண்ணி ஹாப்பி கஸ்டமர் ரிவ்யூ கேட்டு வாங்கி பயனடையுங்கள். சூப்பர். கன்னியாகுமரிக்கு வேணுமா, போன் அடிங்க, கண்ணாடி பீரோவை உடையாம கன்னியாகுமரிக்கு அனுப்புறங்க. முடியுமா? ஓபன் சேலஞ்சிங்க. எல்லாம் டெலிவரி பண்ணலாம். டெலிவரி இங்க இருந்து தமிழ்நாட்டுல எந்த மூலையா இருந்தாலும் இட்ஸ் அ பாசிபிள். இந்த கல்யாண காம்போலயே என்கிட்ட மகாராஜா பிளஸ்ன்னு இருக்கு. அப்படி என்ன சார் மகாராஜா பிளஸ் அப்படின்னா, இதுவே பிரம்மாண்டமா இருக்கு. அப்ப அது எப்படி சார் இருக்கும்னா, அழகுக்கே பேர் அழகுன்னுவாங்க. அந்த மாதிரி நம்ம கல்யாண காம்போ பிரம்மாண்டத்தோட உச்சம், பாகுபலியோட மிச்சம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த கல்யாண காம்போல உங்களுக்கு கிங் சைஸ் கட்டில் தருவேன். ஓகே ஓகே, இது குயின் சைஸ், அது கிங் சைஸ். சார் 20 மாடல் 30 மாடல் பார்த்திருப்பீங்களா? ஆமா சார். நான் 100 மாடல் தரேன். ஓகே, எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்க. கீழே பிளேவுடே கிடையாது சார், ஃபுல்லா டீக் தான். டீ குட்டு ஏறி நின்னுக்க, உடஞ்சதுன்னா கட்டில திருப்பி குத்துரு. சூப்பர். எல்லாத்துக்குமே வாரண்டி தான். அது மட்டும் இல்ல சார், மகாராஜா பிளஸ்ல என்ன சார் பிளஸ்னா, இந்த டாப் லோட் இருக்குல்ல, இத தூக்கி உனக்கு ஃப்ரண்ட் லோடு தரேன். அப்படியா? ஃப்ரண்ட் லோடு இன்னும் ஏறிட்டே இருக்கே சார். எஸ். இப்போ நான் என்ன கேக்குறேன், இது 55 தந்தல சார்? ஆமா, 65 ஏத்துங்க சார். 65 சார். 65 ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துரும். இந்த பீரோ இருக்குல்ல, இந்த பீரோ இது என்னப்பா சின்னதா இருக்கு, இங்க இருந்து இவ்வளவு பெருசா தரேன் சார். என் கை இப்படி வைக்கிறேன் சார், என் கை இப்படி வைக்கிறேன் சார். அந்த மாதிரி ஒரு பீரோ தரேன் சார். எல்லாமே பெருசு. அதுக்கு பேர் தான் மகாராஜா பிளஸ். இந்த மாதிரி ஒரு காம்போ நீ தமிழ்நாட்டுல எங்க போய் தேடி பார்த்தாலும் கிடைக்காது. அதே மாதிரி நான் ஒரு பேப்பரும் பேனாவும் தரேன். ஆன்லைன்ல உக்காந்துக்க, இங்க இருக்கிற பொருள் எல்லாத்தையும் உட்காந்து ரேட்டை போட்டுக்கோ. டோட்டல் எவ்வளவு வருதோ அப்படியே டோட்டல போட்டு ஒரு 10% மைனஸ் பண்ணி என் கையில கொடுத்துட்டு போயிட்டே இரு. அதுக்கு விட கம்மியா தான் நான் தரேன் காம்போ. ஜஸ்ட் விசிட் கெட் ப்ராஃபிட் அப்படி பல வருஷமா சொல்றேன்ல, அந்த ப்ராஃபிட் இது. ஓபன் சேலஞ்ச் வாங்க, தமிழ்நாடு முழுக்க யார் காம்படிஷன் போட்டாலும் போடலனாலும் என் கடையில கொடுக்குற பொருள் கஸ்டமருக்கு, இது என் தங்கச்சிக்கு, இது என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கல்யாண காம்போ தேடி பாரு, கிடைக்காது. ஜஸ்ட் விசிட் கெட் ப்ராஃபிட்.